பார்த்தீங்களா, ஏதோ மேஜிக் ஷோ பார்க்குற மாதிரி கீழே இருந்து மேலே வருது. அதுக்கப்புறம் கோழி முட்டை சைஸோட பல மடங்கு சின்னதாக உள்ள காடை முட்டையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை சாப்பிட்ற மூலியமாக ஏகப்பட்ட பெனிஃபிட் கிடைக்குமா. ரீசெண்டாக நானும் ஒரு ஃப்ரெண்டும் மதுரை தெப்பக்குளம் போயிருந்தோங்க. அப்போ தான் இந்த வண்டி கடையை பார்த்தோம். குளிச்சட்டி பணியாமரம் இருந்துச்சு. அதில் எண்ணெயை ஊற்றுறாங்க. ஊற்றிட்டு வழக்கம் போல் ஆம்லேட்டு அடிப்போம்ல, அந்த மாதிரி முட்டையை நல்லா அடித்து அதுக்குள்ளே ஊற்றுறாங்க. ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம கேஎஃப்சிலாம் போனால் சிக்கன் பாப்கார்ன், சிக்கன் பால்ஸ்ன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஃப்ரை சிக்கனை பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிக்கில் வந்து வரிசையாக சொருகி அதுக்கப்புறம் அதை அப்படியே உள்ளே அந்த குழிக்குள்ளே விட்டுறாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதுவாக மேலே எந்திரிச்சு வந்துடுது. பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருந்துச்சு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 100 ரூபா சொன்னாங்க. சரி, நான் அதை ஒன்று வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் காடை முட்டை, இதோட ப்ரைஸ் 50 ரூபா சொன்னாங்க. 5 முட்டை வருமா ஒரு ஸ்டிக்கில், அதை ஒன்று சொல்லியிருந்தோம். இந்த காடை முட்டை சாப்பிட்ற மூலியமாக ஏகப்பட்ட பெனிஃபிட்டாக நண்பா. கர்ப்பிணி பெண்களை அதிகமாக சாப்பிடலாமா, உடம்புக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்குமா. நாறு முட்டையை சாப்பிட்றத விட இதை சாப்பிட்ற மூலியமாக ஏகப்பட்ட ப்ரோட்டீன்ஸ் வந்து நமக்கு கிடைக்குமா. நம்ம உடம்புக்கு ரொம்பவே தேவையான B1 விட்டமின் பார்த்திங்கன்னா இதில் அதிகமாக இருக்குது. அது போக புற்றுநோயிலிருந்து இது தவிர்க்குமா. ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் பார்த்திங்கன்னா நம்ம காடை முட்டை சாப்பிட்றதுல இருக்குது. பட் டேஸ்ட் எப்படி இருந்துச்சு கேட்டிங்கன்னா நல்லா தான் இருந்துச்சு. நம்ம நார்மலாக கோழி முட்டை சாப்பிட்டா எப்படி இருக்கும், அந்த குழி பணியாரத்தில் ஊற்றி தருவாங்களே, அதே டேஸ்ட்டு தான். பட் என்ன சைஸ் கொஞ்சம் குட்டியாக இருக்கும். பட் நல்லா இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸோடு அப்படியே ஈவினிங் டைம் தெப்போலம் போயிட்டு இந்த காடை முட்டை, பானிபூரி அதுன்னு சாப்பிடும்போது ஃபீல் வந்து நல்லா இருந்துச்சு. காடை முட்டை நீங்கள் ரோட்டு சைடு எங்கே பார்த்தாலும் தாராளமாக வாங்கி சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லது உடம்புக்கு. ஸோ அதுக்காண்டி தான் ஷார்ட்ஸ் வீடியோலாம் எனக்கு விரிவாக சொல்ல முடியல. அதனால தான் இந்த மெயின் வீடியோ வந்து பண்ணது. இதோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஃப்ரை சிக்கன் மேலே ஆம்லேட்டை சுற்றி சாப்பிட்ட மாதிரி தான் இருந்துச்சு. பட் சுமாரான டேஸ்ட்டு தான் இதை சொல்ல போனால். பட் சூடாக சாப்பிட்றதுக்கு 2 ஐட்டங்களுமே தாறுமாறாக இருந்துச்சு நண்பா. ஸோ நீங்களும் மதுரை தெப்பக்குளம் போனீங்கன்னா இந்த காடை முட்டையை மறக்காமல் வாங்கி சாப்பிடுங்க. ஓகேவா? தேங்க்யூ. பை பை நண்பா. குட் நைட்.